ini kekaran. Yel mande kurpian kekala. Orang sekti irkida wasedi kasih panar kanam le. Irkida naone kalala. Ile adun India nama kumudia le. Abdi indra le. Kita parigara. Mar ketulusanna parigara mula bodha. Unne nomba vendment urban muripane ya nal. Aduk parigara inna. Adimeya berdala isi. Enam ada kalatul kariya le. Unne aruwa nomba terusia abekena. Ile na aruwa di yalaki. Unau hurukan ina nomba murikida kuriya parigara. Menomba murical. Ini parigara. Apa Rasulullah ni cerang, rentet orang tu hilang kerana, parigaram sejauh mudiah ada orang tu mirip parigaram tu teri. Apa ni cerang? Ijlis, ukar, ukar orang tu banyak sihir busur ukar, abang ukar macam mana orang? Abang mudiah lagi kerana apa? Apa ni cerang? Orang tu jelas, anda lu kandit ter, ukar orang ni na udah ni kerana Rasulullah sah, baik tu malu kepo mandi kita ergo. Rasulullah alaihi wasallam orang tu kondo orang tu market tu leh, orang tu boleh jatuh tu ikhe, yarakon, karunen, sadaka, zakat, ini kalau pertiak lah rumba, balik urut ni karena tu nala, ukan tu kita kumpul leh, malam malam ya aku bingung, kait bandu kita ada orang pergi kita ada orang pergi, anda mari, anak makhluk panpan di dalam ni, nak kasih mana tu leh perisai ada kau matang, perisai mana, balik itu, balik cewa ni ada yang sih ni, 100% ada, pertelah orang ni, biru orang orang ni kanak kiri leh, anjala orang ni, ada erat rujukan tu bala. Zakat bandalan, zakat bandalan, kurungkan orang kerana anda mari, urutnya kuntu nanti Rasul Sallallahu Alaihi Wasallam mengatakan, nanti kurutur orang. Apa yang nasi itu, na ukan itu berikan bola, ada kita yang dikurungkan orang. Dalam hari hari lagi sahur kurungkan muriyah orang kerana, ini ada bandis ini, na, ada nama bayi tulma lalu kurite, arsan katanya kurite, ini pun sahur kurite, ada kita ukan itu mana dapat. Fauzi Nabi Sallallahu Alaihi Wasallam biar kinfi kita marum, perisam bola unla orang muta berdu, orang muta yaudz orang muta perisam bola tak mana nasi orang. Yang kerana jaga darahnya, salah kawar itu, kena guna kurban. Masih diulang belak celah, anu, mana? Tanggal kura alam itu tu kundi, kura alam itu yang lekuk port me, entar arsan katilah kuna tu opat apa? Baru. Apa Rasul celah ni cerang, apri anda kuna? Kudha ada, ini erat ke? Nampir sila, kuna garuud yang lekuk kuna, ada garuud yang lekuk kuna urut ke? Alamah, yang ulang kuna teri kele? Ada ulang di mana? Orang muta baru. Ada kuna ni cerang, ini erat ke? Ini erat ke? Nasi ye? Fatasatta tu bihe. Ini kau ni darma jenjir boi rini. Jenjir tapuk ni nade. Aru budi alik muna uruk ayat lagi la. Ini apa mandir kide. Ini yang allah guna ni teriya dahcik ya. Ini kau ni darma mani pule. Darma mana yang nama ayren? Ni nombu murcik kide parikara ayren. Apa ingirangan? Apa abr ni hekaran na? Ala apkar minna. Darma jenjir itu na. Yanak mela yela irunda thana kurukur itu. Nanda na ulle le perih ayakiran. Darma jenjir juriya. Ini kau madira ulle nanda na perih ayala. Yanak mela yela ya. Yang kerja, apa yang kerja ni? Ada yang mana sihiran? Dharma sihiran, mana melu ulat dan kilu ulat berikan? Ini urulah nanda barangnya ya lah. Ni yang mana guna dharma berikan? Yang mana untuk puri leh kerja ramai? Apa Rasulullah sihiran kita katakan? Wallahikan Nabi Sallallahu Alaihi Wasallam hatta badut nawaji tu. Anggurade karabai pun teri malu. Rasulullah Sallam sihir kerang kita katakan. Nih sihir semari. Rasulullah Sallam sihiran. Ini mana sih tapai mandi putih? Nampu perihar tu kurita. Adi bagi orang ini yang mana yang mana yang ni sura re. Apit Rasulullah kena sihir. Sihir putih. Kau mana orangnya? Orang tu mana? Kehirin yang jemput. Apit nama korang? Nama kita korang. Ada karunia urut le. Yerai ban mar kemar. Kenal kau mar mana kerde? Ini dia orang manusia na ada. Orang manusia itu orang modal ada. Orang turir ada pun ada. Aku orang perihar tu kurikum boleh. Ada nana yang cikiran tu. Nana sih mama lale. Adi serpalan jualan leh ya, anak kau bermain leh ya, anak kau bermain ni kereta Allah orang itu duduk kena berdiri naik. Ini kerajaan markan kereta ni ada. Ini manusia ni yel papri belangi kita, pernah kereta ni seorang ni, kerabat pun teriye lalu Rasulullah sirki matang. Number air, orang wal kilo pertama ni sampai mana apri kerabat pun teriye, sirci kerana mahaan wal turun tu sirki. Sirci ni seorang ni, atsai muh iya ala kek, yer tu dulu orang gunung tarik guruh, orang bandar dia orang guruh. Abi ini tak. Ia orang ini pergi arah jenjar orang pergi arah mila. Apa yang ada orang itu orang kerja. Anja naik sih kita sana. Aduk awal zaman pergi arah. Ia rendah alu. Aduk mana pergi arah orang orangnya. Aru bodoh boleh kira pergi arah. Aru bodoh yang lagi orang buat kira pergi arah. Aduk sih yang mudah lenda orangnya. Nampal ya wasur punya buat tu sih ingkar. Aduk yang macam ni. Nana ulat ulat yang nana macam ni orang kerja. Macam ni pun orang. Apa orang manusia ni kebanti. Indah mari yang ini orang kata sih ini sih ini suli putah. Awan itu 10 yang lagi, kurang seorang urut ke helah de. Awan japa itu ke talam borna. 3 nombu kurang baki helah de. Orang tu yang lewat jenis kelam eh. Allah tu biar mari marut tu orang kelal. Nombu ke kurang itu solli. Periye noi ke ala nama eh. Ini macam ni apa? 3 nombu baki helah de. Ini ni apa? 3 nombu kurang baki helah de. Orang tu yang lewat jenis kelam eh. Allah tu biar mari marut tu orang kelal. Nombu ke kurang itu solli. Periye noi ke ala nama eh. Ini macam ni apa? 3 nombu baki helah de.
இவன் என்ன பேசாம போட தௌபா செஞ்சு போயிட்டேரு யாரெல்லாம் தெய்வம் செஞ்சுட்டு முடிஞ்சு இவனுக்கு அவ்வளவுதான் முடிஞ்சவனுக்கு தான் இதெல்லாம் முடியலையா என்ன செஞ்சுட்டு போ யாரெல்லாம் பத்து வேலைக்கு எனக்கு முடியாது மூணுனும் முடியாது நீ மன்னிச்சுக்க நான் மனுஷன் தானே நான் மனுஷன் இறைவன் நீ தான் தப்புக்கு அப்பாற்பட்டவன் நான் இப்படிதான் இருப்பேன் ஒரு நிறுவனத்துல ஒரு குடும்பத்துல ஒரு தாய் தகப்பம் கூட இப்படி நடப்பாங்களா புள்ள இந்த மாதிரி செய்ய செஞ்சு போட்டு திமுக பேசினான்னு சொன்னா ஒத்துக்குருவாங்களா அதையெல்லாம் மிஞ்சின ஒரு கருணையை காட்டுறான்னு சொன்னா இது இறைவன் மார்க்கம் இது கடவுள் தந்தான் இது மனுஷன் இதை உண்டாக்கிருந்தா அப்படி இருக்கவே முடியாது மனிதன் வந்து மனிதன் மாதிரி தான் சிந்திப்பானது தவிர கடவுள் மாதிரி சிந்திக்க முடியாது இறைவன் மாதிரி இது இறைவனுடைய மார்க்கமா இருக்கிறதுனால தான் எல்லாத்தையும் ஒரு நேரத்தில் கவனிக்கிறது கடவுளுக்கு தான் முடியும் இறைவனுக்கு தான் முடியும் மனுஷனுக்கு கவனிக்க இயலாது அப்பப்போ உள்ளதுக்கு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிருவாங்க அப்ப இது வந்து அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்பதற்கும் ஒரு ஆதாரமா இருக்கிறது இது இயற்கையோடு ஒட்டிய மனிதர்களுடைய பலவீனங்களை புரிந்து கொண்ட நடைமுறைக்கு சாத்தியமான தத்துவங்களை கொண்ட மார்க்கம் என்பதற்கு இது ஆதாரமா இருக்கிறது இந்த ஹதீஸை நீங்கள் புகாரியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவ்வளவு இடத்துல இருக்குது 1936 1937 2600 5368 6087 6164 6707 6710 6711 புகாரியில இவ்வளவு இடத்துல இந்த ஹதீஸ் என்ன அவரே ரசிச்சு ரசிச்சு இந்த ஹதீஸ பல இடத்துல பதிவு பண்ணிருக்கிறாரு புகாரி இவமே செய்யறாரு அந்த ரசூல்லா சிரிச்சாங்கிறது ரொம்ப ரசிப்பா இருந்திருக்கு ஒவ்வொரு தலைப்பின்கிற கொண்டா திருப்பி திருப்பி என்ன செய்யறாரு இந்த ஹதீஸ் அவர் பதிவு பண்ணி வச்சுக்கிறத காட்டுறோம் பாக்குறோம் அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய இந்த வழிகாட்டுதல் நமக்கு என்ன சொல்லுது இது வந்து இறைவனுடைய தனித்து விளங்குது பாத்தீங்களா நம்மளை கஷ்டப்படுத்தாமல் நம்மளை இயற்கையா விட்டு நமக்கு எதுல சுகம் இருக்குன்னு எல்லாம் சொன்னானோ அதை செஞ்சுட்டு போ எதுல உனக்கு லைக் இன்பம் காண்றி அதை செஞ்சுட்டு போ அதுக்கெல்லாம் நான் தடையா நிக்க மாட்டேன் சின்ன சின்ன லிமிட் சின்ன சின்ன வரம்பு தான் மற்றபடி நமக்கு அவ்வளவு ஃப்ரீடம் கொடுக்கப்பட்ட ஒரு மார்க்கமா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம் அதே மாதிரி பாருங்க இந்த நோன்பு தொடர்பு வந்ததுனால அது இன்னொரு விஷயத்தை பாருங்களேன் ஒரு மனுஷன் நோன்பு வச்சிருக்கிறான் நோன்பு வச்சுட்டு மறந்து விட்டு என்ன செஞ்சுட்டான் சாப்பிட்டு விட்டான் நோன்புங்கிறது யாவுமே இல்லை அவனுக்கு ஒரு நாள் என்ன அப்படி ஏற்படும் எல்லாத்துக்கும் முதல் நாளை கூட ஏற்படும் 25 நோன்புல கூட சில பேருக்கு என்ன செய்யும் ஏற என்னன்னு சூழ்நிலை மறந்துடுவாங்க ஒரு நாள் மறந்துடுவாங்க நோன்புண்டே தெரியாது நோன்புண்ட யாவம் இல்லாம நீ பாட்டுக்கு ஃபுல்லா வயிறு குடைக்க சாப்பிட்டுட்டு எல்லாம் முடிஞ்சிட்டு பாக்குற அப்புறம் இன்னைக்கு நோன்புல நம்ம அப்படின்னு எப்ப யாவம் வருது வயிறுலாம் நிறைஞ்சு தொண்டக்குழி வரைக்கும் வந்துருச்சு அப்ப யாவம் வருது நோன்புல வச்சிருந்தோம் அப்படின்னு இப்ப என்னது மறந்துட்டா யாரும் ஒத்துக்குருவானா மனுஷன் போய் சொன்னா மறந்துட்டா ஒத்துக்குருவானா நீ செஞ்சது செஞ்சது நான் பெனால்டி கட்டு நான் மறந்துட்டு ஹெல்மெட் எடுக்காம வந்துட்டேன் ஒத்துக்குருவானா மறந்துட்டு எடுக்காம வந்தாலும் பெனால்டி கட்டு நீ மறந்துருந்தா எனக்கு என்ன அப்படிதானே சொல்லுவான் ஒவ்வொரு விஷயத்துக்கு கோர்ட்டுக்கே போறீங்க நான் மறந்துட்டு செஞ்சுட்டு எவனா ஒத்துக்குருவானா நீ மறந்த என்ன மறக்காட்டி செஞ்சு தப்பு அதான் நான் பார்ப்பேன் அதெல்லாம் எனக்கு தெரியாது மறந்ததை பார்த்துட்டு அவனுக்கு தான் முடியும் இது வந்து மனுஷ மார்க்கம் இல்லாதனால மனுஷனுக்கு மறதி சொன்னா எவனும் ஒத்துக்கிற மாட்டான் இல்லாட்டி மறக்காதவன் அதை சொல்லிட்டு ஓடி போயிருவான் மறக்காதவன் கூட என்ன செய்வான் கோட்டில் போய் மறதி நான் என்ன செய்யறது ஏன்டா வருமான வரி கட்டல மறந்துட்டேன் மறந்துட்டீங்களா படிப்பாங்க தெரியா வருமா கடையில சாமான வீட்டு காசு கொடுக்காம போயிட்டான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க மறந்துட்டேன் விடுவானா மறந்துட்டேங்கிறது எடுபடவே செய்யாது நம்ம உலகத்துல மனுஷன் எடுபடாது மனுஷ மார்க்கமா இருந்தா அதே மாதிரி தான் ஐடியா பண்ணி சட்டத்தை போட்டிருப்பாங்க இது மனுஷனே உண்டாக்குன மார்க்கமா இருந்தா மறந்ததுன்னா தொலைச்சுடுவேன் ஒன்னு பத்து நம்ம போய் எப்படி நீ திங்கலாம் அப்படின்னு சொல்லணும் இதை ஒரு ரசூல் சல்லா சொல்றாங்க ஒருத்தன் வந்து மறதியாக அக்கலவ சரிப நாசியன் மறந்தவனாக இதான் நசிய அக்கலவ சரிப ஒருத்தன் மறந்து விட்டு நோன்பு வைத்ததையே யாவகம் இல்லாம அவன் வந்து வயிறாறு சாப்பிட்டு விட்டான் வயிறாறு குடித்து விட்டான் என்று சொன்னால் அப்புறம் ஞாபகம் வந்தால் பொல்யுத்திம சௌமுகு நோன்பு எப்படி கண்டினியூ பண்ணி நீ நோன்பு தான் அதுக்கப்புறம் நீ என்னது அதுக்கப்புறம் சாப்பிடாம ஏறி 12 மணிக்கு நல்லா வயிறாறு சாப்பிட்டியா நீ சாப்பிடலன்னு அர்த்தம் மறந்து தானே செஞ்ச நீ நாம செஞ்ச நான் தானே உன்னை மறக்க வச்சேன் இந்த மறதி தந்தது யார் நான் தானப்பா அந்த உனக்கு யாவத்தை நான் வச்சிருக்கலாம்னு நினைச்சேன்னு சொன்னா நான் உன யாவம் ஆக்கிருப்பேன்ல நான் உனக்கு சோறு போடுறதுக்காக வேண்டி நான் மறக்க வச்சிருக்கிறேன் உனக்கு நோம்புடைய நன்மையும் கிடைக்கணும் நோம்பு வைக்காமையும் அது கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் பண்ண வேலை அல்லாத எடுத்துக்கிறான் என்ன மறதி வந்து அவன் வேலை தானே மறதிங்கிறது நம்ம இதை மறக்கணும் யாராவது பிளான் பண்ணி மறப்பீங்களா பிளான் பண்ணா அது மறக்காது மறக்கணும்னு பிளான் யாவம் பண்றது வேணா நீ பிளான் பண்ணலாம் மறக்கிறதுக்கு பிளான் பண்ணுங்க ஒரு பத்து விஷயத்த இந்த பத்தையும் நான் மறந்து விட வேண்டும் நல்லா பதிஞ்சிடும் எதையாவது சொல்லி இது இவனுக்கு 1000 ரூபாய் வாங்குறது மறந்து விட வேண்டும் சொன்னீங்க அந்த வார்த்தை சொன்னதுனால நல்லா உட்கார்ந்துருது அப்ப மறக்கிறது நம்ம பிளானா நம்ம சக்திக்கு உட்பட்டதா மறக்கிறது நம்மளை மிஞ்சினது நமக்கு மீறி போற விஷயம் அப்ப இறைவனுக்கு தெரியணுமா இல்லையா மறதியா செஞ்சா என்பது இறைவனுக்கு தெரியா மனுஷனுக்கு தெரியாம இருக்கலாம்
இறைவனுக்கு தெரியாது என்ன இறைவன் அப்ப அப்ப என்ன செய்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது முக்கியமான விஷயம் குல் யுத்திம சௌமஹு அவன் நோம்பாளியாகவே எப்ப யாவம் வருது பாதி சாப்பாடு சாப்பிட்டு இருக்கிறீங்க ஒண்ணு யாவம் வருது வாஞ்சலம் எடுக்க தேவையில்லை ஆஹாண்டு கையை கழுவிட்டு பேசாம உட்காந்துக்க வேண்டியது நோன்பு தான் நீங்க பாதி சாப்பாடு சாப்பிட்டாலும் நோன்பு தான் ஃபுல்லா சாப்பிட்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சுதான் யாவம் வருது அப்ப என்ன ஆஹாணம் பிரச்சனை இல்ல இப்ப இருந்து நோன்பு இப்ப இந்த நிமிஷத்துல மறுபடியும் கண்டினியூ பண்ணா அதை சாப்பிட்டது மைனஸ் சாப்பிடவே நீ இல்ல அது என்ன அப்ப இன்னமா அத்தாமஹுல்லாஹு வ ஸகாஹு அல்லாஹ்வும் அவனுக்கு சோறு கொடுத்து